ஆமாடியோ 3 பேக்கோ வேலை செய்யுது. கடைசி பேக்கோ அள்ளி கொண்டு வந்து டிப்பருக்கு ஓட்டுது. கொட்ட தானி. அடுத்தது இதுதான் மெயின் ஆள். அங்கேருந்து வரகி கீழே கொட்டி விட அது கீழே வந்து குவிக்குது. கீழே வந்து குவிய இறேக்க ஈவேர் அள்ளி அதான் தண்ணி அதை ஒடிக்குது. அவட என்னடா அள்ளி வேற கொடுக்க இது போகிற லெவல் மாடல் எல்லாம் இருப்பீங்கண்ணா. இது என்னடா இது தனியோர தான் நிற்கிறான் கீழுக்கு. இவங்களே தான் அவர் கீழே வந்துடும். எல்லாரையுமே விழுந்து கொண்டு வந்தால் தள்ளி விடுறதுக்கு 1 2 3 4 திறா